আদরণীয় বন্ধুগণ নমস্কার, আমার ভালোর অছি, আশা করছি আপনার মানবী ভালোর থিব। আজ ফ্রাইডে মু পিলাকে টিকে দেহ খারাপ অছি, কন্টিনিউস বেশি কাশুচি, আন্ডা নাই, ফির বি গোটে দিন ফিভর হইলা, তাপরে টিকে হইলাম। ইনকি ফ্রাইডে এম পয়নকে ইন্নানো তেরল, কন্টিনিউসা ইরুমিনে ইরকা, সাপাড় সাপ্টালো வாமிட் எடுத்துறா, ফিভর இல்ல, கொஞ்சம் ஒரு நாள் மட்டும் ஃபீவர் மாதிரி இருந்தது, அதுக்கப்புறம் சரியாயிடுச்சு. அதனால சரி பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் பைக்ல கூட்டிட்டு போறதுக்காக கூட்டிட்டு போயிருந்தேன். ஸோ பக்கற கூட்ட ஹாஸ்பிட்டல் வச்சு பீடியாட்டிக் டாக்டர் பக்கற நேக்கி ஜிப்ப போய்க்கு கண்டினியூஸ் காசு சொல்லி ஃபீவர் பி நை சைட்டு போய் ஆம தீனி ஜனம் ஸ்கூட்டியில ஜிப்பப்பையும் பர்சா பி வச்சு சென்னையில நேக்கி ஜிப்பப்பையும் ஹாஸ்பிட்டல் பக்கற ஜாயத்துல குன்னிமர ஆஸ் யூஷுவல் காமத்தோ ஹாஸ்பிட்டல் ஜா கோ ஜகர ஜா சே என்ஜாய் குறிக்கி ஆசிபோ ଆମ ହସ୍ପିଟାଲରେ ସବୁ ପିଲାମାନଙ୍କୁ ଛୋଟ ଛୋଟ ପିଲା ବେଶୀ କାଶ କୋଲ୍ଡ ବୟ ଆସୁଛନ୍ତି। ଆମେ ଦେଖିବା ଟାଇମ୍ରେ ତାଙ୍କ କ'ଣ କହିଥିଲା, ଏଇଟା ଇନଫେକ୍ସନ୍ ଟାଇପ୍ର ରହିବ, ସେଇଟା ପାଇଁ ମେଡ଼ିସିନ୍ ଦେଇଛନ୍ତି, କହିକି ଦେଇଛୁ ଗୋଟେ ମେଡ଼ିସିନ୍ ଦେଇଛନ୍ତି କୋଲ୍ଡ ପାଇଁ ବି ଆଉ କାଶ ପାଇଁ ବି। ସେ ଆସିକି ସେ ମେଡ଼ିସିନ୍ ଖାଇଦେଲା, ଟିକେ ଟାଇମ୍ରେ ବେଶୀ ଉଲ୍ଟି କରିବା ପାଇଁ ଆରମ୍ଭ ହୋଇଥିଲା, କିଛି ଖାଇନାହାନ୍ତି। ଠିକ୍ ଅଛି, ସେ ମେଡ଼ିସିନ୍ ଖାଇକି ଶୋଇବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ହେଇଯିବ କହିକି ଭାବିକି ମୁଁ ମେଡ଼ିସିନ୍ ଦେଖି ଶୋଇବା ପାଇଁ କହିଥିଲା। ସେ ଶୋଇକି ଉଠିବ ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ବେଶୀ ଉଲ୍ଟି କରିବା ପାଇଁ ଆରମ୍ଭ ହେଇଗଲା, କାଶ ବି ବେଶୀ କାଶୁଛି। ମୁଁ ହସ୍ପିଟାଲ ଫୋନ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ତାଙ୍କ କ'ଣ କହିଥିଲା, ନେଇକି ଆସନ୍ତୁ ଆମେ ଦେଖିବ କହିକି। ହସ୍ପିଟାଲକୁ ନେଇକି ଯିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ଗୋଟେ ଡାକ୍ତର ରହିକି ତାଙ୍କ ଚେକ୍ କରିଥିଲା। ତାଙ୍କ କ'ଣ କହିଥିଲା, ମୁଁ କଣ୍ଟିନ୍ୟୁସ୍ ୱାମିଟ୍ ଆସୁଛି, କ'ଣ ହୋଇଗଲା ଜାଣି ନାହିଁ କହିବା ଟାଇମ୍ରେ ତାଙ୍କ ଆଉ ବ୍ଲଡ଼୍ ଚେକ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଆମ ପାଟି ଭିତରେ ଆଉ ଗୋଟେ ଛୋଟ ଜୀବ ରହିବ ନା, ସେ ଯିବ ଇନଫେକ୍ସନ୍ ଅଛି ହୋଇକି, ସେଇଟା ପାଇଁ ଆଉ ମେଡ଼ିସିନ୍ କିଛି ଦରକାର ନାହିଁ, ଗୋଟେ ସ୍ପୁନ୍ରେ ପେପର୍ ପାଉଡ଼ର ନା ସେଇଠି ରଖିକି ସେ ଯିବକୁ ଟିକେ ଟଚ୍ କରିବ ଟାଇପ୍ର ଟଚ୍ କରିବ ତ ବେଶୀ ପାଣି ବାହାରିବ, ଇନଫେକ୍ସନ୍ କମ୍ ହେଇଯିବ। ଆଉ ଶୋଇବା ଟାଇମ୍ରେ ସାଇଡ଼୍ରେ ଶୋଇବା ପାଇଁ ଦରକାର, ଆଉ ଷ୍ଟେଟ୍ରେ ବସିକି ଟିଭି ଦେଖିବା ଟାଇମ୍ରେ ବି କାଶ ବେଶୀ ଆସିବ କହିଥିଲା। ଆମ ପିଲାମାନଙ୍କୁ ଦେହ ଖରାପ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଆମ ଟେନସନ୍ ରହିବ, ଫିର୍ ବି ତାଙ୍କ ଦେହରେ କ'ଣ କ'ଣ ଚେଞ୍ଜେସ୍ ଅଛି ସବୁ ଟିକେ ଚେକ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ନାଇଁ ତ ସେ ଡାକ୍ତର ବୋଲ ଦେଖିକି କରେକ୍ଟରେ କହିଥିଲା, ନାଇଁ ତ ଆମେ ଆଉ କ'ଣ ବେଶୀ କାଶୁଛି କ'ଣ ହୋଇଗଲା କହିକି ସେ ଟେନସନ୍ରେ ଅଲଗାଟା ମେଡ଼ିସିନ୍ ଦେବ ନା, ଆଉ ପୁରୁଣା ମେଡ଼ିସିନ୍ ଲେଖିକି ଦେଇଛି ନା ସେଇଟା ଷ୍ଟପ୍ କରିଥିଲା ତାଙ୍କ, ଦରକାର ନାହିଁ ଏ ମେଡ଼ିସିନ୍, କେବେ କାଶ ଆସିବ ଟାଇମ୍ରେ ଟିକେ ଉଷୁମ ପାଣି ପିଇବା ପାଇଁ ଦରକାର, ବେଶୀ ପାଣି ନାହିଁ, ସେମିତି ରହିବା ଟାଇମ୍ରେ ଆପ ଆପ କମେଇଯିବ କହିକି ସେଇଟା ମୁଁ କଣ୍ଟିନ୍ୟୁସ୍ ନାଇଟ୍ ଫୁଲ୍ ଟାଇମ୍ ସେଇଟା ଫଲୋ କରିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଏବେ କମ୍ ଅଛି। ଆଉ ମୁଁ ରୋଷେଇ କରିବା ପାଇଁ ବି ଦରକାର ନା ପିଲାମାନଙ୍କୁ, ସେଇଟା ପାଇଁ ପ୍ଲେନ୍ ଡାଲି କରିକି ଆଉ କଦଳୀ ନା ଛୋଟ କଞ୍ଚା କଦଳୀ ସେଇଟା ଲମ୍ବା ଲମ୍ବା କଟ୍ କରିକି ଗୋଟେ ଡିଫରେଣ୍ଟ ଟାଇପ୍ର କରିବା, ପିଲାମାନଙ୍କୁ ଟିକେ ଭଲ ଲାଗିବ କହିକି ପିଆଜ ଟିକେ ଲମ୍ବା ଲମ୍ବା କଟ୍ କରିକି ଟିକେ ପିଆଜ ପକେଇକି ତାପରେ ଲଙ୍କା ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ସୋରିଷ ପକେଇ ଦେଉଛି ଏଇଟା ଜିରା ପକେଇନାହାନ୍ତି, ଆଉ ବେରି ଟିକେ ପକେଇକି ହ୍ୱାଇଟ୍ ବେରି ଅଛି ନା ସେଇଟା ଟିକେ ପକେଇକି ତାପରେ ଗୋଟେ ପିଆଜ ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା କଡ଼ିପତା ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର, ତାପରେ ଟିକେ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ ପକେଇକି ସେଇଟା ବି ଟିକେ ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ନା ବାଳକା ତା କୋଚ ଡିଫରେଣ୍ଟା ପଡ଼ଲାନ୍ନ ନିଟ୍ ନିଟା କଟ୍ ପଣ வச்சிருக்கேன், என் பையனுக்கு வந்து கோல்டு ரொம்ப இரும்பிக்கின்னு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் டாக்டர் பக்கம் கூட்டின்னு போயிட்டு வந்தேன். டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தேன், அவர் வந்து எல்லாருக்கும் இப்போ கிளைமேட் சேஞ்ச் ஆகுது அதனால அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோல்டுக்காகவும் இரும்பல் வராமல் இருக்க ஒரு மெடிசன் கொடுத்தாரு. ஆனால் வீட்டுக்கு வந்தவுடனே பார்த்தவொடனே அந்த மெடிசன் சாப்பிட்டா அவனுக்கு கம்மியாகல, வாமிட் பண்ண ஆரம்பிச்சிட்டான், ரொம்ப இரும்பிக்கினே இருந்தான். சரி தூங்கிட்டா கொஞ்சம் சரியாயிடும்னு தூங்க வச்சுட்டு ஈவினிங் எழுந்தவுடனே பார்த்தா மறுபடியும் கண்டினியூஸ் வாமிட். ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணேன், வீட்டு பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு, அவங்க என்ன சொன்னாங்க இப்போ டாக்டர் இருக்காரு கூட்டின்னு வாங்க அப்படின்னு. போனோடனே முன்னாடி பார்த்தவர் வந்து அவர் செக் பண்ணார் வாயெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்து, அதுக்கப்புறமா இவர் என்ன பண்ணார், மறுபடியும் கொஞ்சம் நல்லா வாயை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்நாக்கு இருக்குல்ல அது பெருசாக வளர்ந்துட்டு இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு இருக்கு, அந்த நாக்கு அது வந்து நம்ம கீழே இருக்கிற நாக்கை டச் பண்ணும் போது பயங்கரமாக இரும்பல் வரும் வாமிட்டும் வரும், அது ஒரு ஸ்பூனில் வந்து ஸ்பூன் பேக் சைடில் பெப்பர் வச்சுட்டு அந்த உள்நாக்கு வந்து டச் பண்ணி கொஞ்ச நேரம் வச்சிங்களேன்னா வாயிலேருந்து நிறைய நீராக வரும், அப்போ அந்த இன்ஃபெக்ஷன் கொஞ்சம் கம்மியாயிடும். எப்போ இரும்பல் வருதோ அப்போ வந்து கொஞ்சம் வார்ம் வாட்டர் வச்சுட்டு ஒரு சிப் மட்டும் குடிக்கணும், நிறைய குடிக்கூடாது, அது தூங்கும் போது வந்து குப்புற வச்சு தூங்க சொன்னார்.
அதுக்கப்புறமா நான் வந்துட்டு வீட்டுக்கு வந்தோடனே பார்த்து அந்த மாதிரி பண்ண உடனே கொஞ்சம் வார்ம் வாட்டரில் நான் வந்து பெப்பர் வச்சு தொடும் போது அழுதுனேன். அதனால வார்ம் வாட்டரில் உப்பும் பெப்பரும் போட்டு காகுல் பண்ண சொன்னேன். கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஆனால் நம்ம பசங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு வரும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம டாக்டரே டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. எனக்கு அது ஒரு பெரிய லெசனாகவே இருந்தது. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும் அவனுக்கு ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா, வாயில் கண்ணில் உடம்புல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா, எதனால கோல்டு வருது. இப்போ எல்லாருக்கும் கோல்டு வருது, இரும்பல் வருது போனோடனே அவர் ஒரு மெடிசன் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அந்த மெடிசன் சேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அவர் நல்ல வேலை அவர் பார்த்தாரு, இல்லைன்னா மறுபடியும் ஒரு பயங்கரமாக இரும்புறான். ஏதாவது வேறு மெடிசன் கொடுத்துருந்தா அது அவனுக்கு அந்த அந்த மெடிசனுக்கு தேவையான இதுவே இல்லாமல் வேற ஒரு மெடிசன் சாப்பிட்ட மாதிரி ஆகிட்டுருக்கோம். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். நீங்கள் பசங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைனா கூட நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம பசங்களோட உடம்புல எப்படி இருக்குது, அவங்களோட ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட கூட்டின்னு போனால் நல்லது. ஏன்னா அவங்களும் எல்லாமே கரெக்டாக பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லை. அதனால தான் இந்த வாழைக்காய் வந்து ஆல்ரெடி நான் சின்ன சின்னதாக தான் கட் பண்ணியிருந்தேன். வெங்காயம் போட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுட்டு கடுகு போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த வாழைக்காவை போட்டுட்டு சிம்மில் வச்சு நம்ம மூடிடலாம். இது ஃப்ரை பண்ணிட்டெல்லாம் பண்ண வேணாம், ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு, நீங்கள் செஞ்சு பாருங்கள். அவ கொஞ்சம் கொதலின்னா பொக்கிக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போய் பொக்கி வச்சுட்டு இருக்கேன். சப்பு பொக்கிக்கு டிக்கெட் லூணம் கரெக்டாக பொக்கிக்கு சிம்ர ரக்கிச்சு சிம்ர ரக்கிப்போ டைம்ர சே பொல சிஜிது போ சே சே சபோபோட அண்டி போய் தொடக்கார்னே சே சே டைம்ரு சே ஷே வாங்கிதப்போ சேட்டு போய் எம்டி ஃப்ரைங் பேன் டிக்க பொல்லோ டேர்ன் குறிப்பா டைம்ர சே மிக்ஸ் பி ஹெஜிபோ பொல ஷே பி கரெக்ட் ரோய்போ அப்புறம் டிக்க மிர்ச்சி பவுடர் பொக்கிக்கு தூச்சுமோ மிர்ச்சி பவுடர் பொக்கிக்கு ஆல்ரெடி லெமன் ரைஸ் கொறி பார்ப்பேன் இம்லி பருத்த கொறி பார்ப்பேன் கொட்டு மசாலா ரக்கிக்கு ரொக்குச்சுன்னா மோ பொட்டோ டாலி மொவோ டாலி பெரிசா ஃப்ரை கொறிக்கி தனியாசா ஃப்ரை கொறிக்கி கிரெயின் கொறிக்கி ரொக்குச்சுன்னா சேட்டை எப்படி யூஸ் கொறி பட்டாமரா படியா ரொய்போ சே தீட்டா ஸ்பூன் சேட்டமோ பொக்கிக்கு புல்ல ஃப்ரை கொறிக்கி அப்புறம் கடிப்பத்தாப்பி பொக்கி தூச்சு. இது வந்து நம்ம புளி சாப்பாடு செய்யறதுக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ணுவோம்ல, அந்த பவுடரை வந்து இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்களேன்னா அதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக வரும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடணும். லாஸ்ட்டாக நீங்கள் இட்லி பவுடர் இருந்தால் கூட யூஸ் பண்ணலாம். அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுட்டு மூடி வச்சுட்டாவே கரெக்டாக இருக்கும். சேம் டைம் ரொம்ப பிளைன் டாலி குறுக்கி நம்ம பிள்ளை மனக்கு தேக கராப்பு ரோய்போ டைம் டென் ரோய்போ மோர வீடியோ அப்பனுக்கு பொல்லலக்கி பார்த்தோம். லைக் குறந்து கமெண்ட் குறந்து ஷேர் குறந்து தேங்க்யூ. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தேங்க்யூ. இந்த வாழைக்காய் வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதுக்கு காம்பினேஷனாக வந்து நீங்கள் பிளைன் டாலி பண்ணவும் நல்லாயிருக்கும். கிளைமேட் சேஞ்ச் ஆகுறதால பசங்களையும் கொஞ்சம் கொஞ்சம்